அனைவருக்கும் வணக்கம். உணவே மருந்து. அப்போ நோய்க்கு வெளியே போய் எங்கேயுமே மருந்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்போ அப்படின்னா நம்ம எப்படி சாப்பிடணும், சாப்பிடக்கூடிய பொருளை எப்படி ஜீரணம் பண்ணணும், அது எப்படி சளியாக மாறாமல் நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியும்னு கற்றுக்கிட்டாலே போதும். எல்லா விதமான சளி பிரச்சனைக்கும் வீட்டில் இந்த மாதிரி ஒரு தீர்வு கொண்டு வந்துடலாம். அதனால் இந்த பதிவில் ஒரு மூலிகையை எப்படி நான் முற்றிலுமான உணவாக மாற்றி அமைக்க முடியும் அப்படின்ற தகவல் தான் பார்க்க போகிறோம். ஃபுல் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். கண்டிப்பாக குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை சளி தொந்தரவு அப்படின்றது வாழ்நாள் முழுக்க இருக்காது. கோல்டு ப்ராப்ளம்க்கான ஒரு ஹெர்பல் மெடிசன் பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சில பேருக்கு வெயில் அடித்தாலும் சளி தான், மழை பெஞ்சாலும் சளி தான். சளின்னு வருடத்தை 360 நாளும் சளியாக தான் இருக்கும். அப்போ நம்ம சற்று சிந்திச்சு பார்க்கணும். வெயில் அடிக்கும்போது எவ்வளோ தாகம் நமக்கு ஏற்படுது, எவ்வளோ பசி ஏற்படுது. அப்போ ஒருவருக்கு இந்த வெயிலில் கூட சளி வருதுன்னா உடம்புல எந்த அளவு அந்த சளி கழிவுகள் ரத்தத்தில் தேங்கி இருக்கணும், உறுப்புகள் எந்த அளவுக்கு ஸ்லோவாக ஒரு ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருந்தா இப்படி வயிற்றில் பசி எடுக்காமல் ஜீரண மந்தம் ஏற்பட்டு எது சாப்பிட்டாலும் சளி பிடித்து கொண்டு இரும்பலும் அதில் வரக்கூடிய வீசிங் ப்ராப்ளமும் அவங்களுக்கு ஒரு தொடர்ச்சியாக கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். அப்போ அந்த உடம்புல இருக்கக்கூடிய பவரை நம்ம அதிகப்படுத்தாமல், செரிமான ஆற்றலை அதிகப்படுத்தாமல் அந்த சளி பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கவே முடியாது. ஸோ அப்போ அதற்கு பெஸ்ட்டான ஹோம் ரெமெடி, வீட்டில் இருந்த மாதிரி இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கொடுக்க முடியும்னா அது மூலிகை மருந்துகளால் தான் ரொம்பவே ஒரு நல்ல ஒரு தீர்வு அது கிடைக்கும். ஸோ அப்பேற்பட்ட இந்த சளிக்கான ஒரு மூலிகை, நம்ம சொன்னது மாதிரி கிளைமேட் எப்படி மாறினாலும் எந்த கண்ட்ரியில் அவங்க இருந்தாலும் எல்லாருக்கும் செட் ஆகக்கூடிய ஒரு மூலிகை தான் இந்த தூதுவளை கீரை. இதை எப்படி நம்ம மாற்றி மாற்றி சமைத்து நம்ம வருடத்தில் நம்ம சொன்ன மாதிரி ஒரு அட்லீஸ்ட் 360 நாள் யூஸ் பண்ணலனா கூட 48 நாள்னு சொல்லக்கூடிய ஒரு மண்டலம் பயன்படுத்தினாங்கன்னா நிச்சயமாக உடம்புல நோய் எதிர்ப்பு ஆற்றல் அதிகமாகும், செரிமானத்தன்மை மேம்படும். செரிமானம் அதிகமாகும் போது அந்த சளி எப்போ பார்த்தாலும் சளியாக வரக்கூடிய அந்த பிரச்சனை அவங்களுக்கு முற்றிலுமாக அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவர முடியும். சரி, இப்போ இந்த தூதுவளை கீரை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். சளி பிரச்சனைக்கு ஒரு அற்புதமான மூலிகை ஒன்று இருக்கிறது, இறைவனால் படைக்கப்பட்டிருக்குதுன்னா அது பேர் தான் இந்த தூதுவளை கீரை. இதோடைய விதைகள் சிகப்பு கலரில் பழங்கள் இருக்கும். அந்த பழத்தினுடைய விதைகளை நம்ம வீட்டு தோட்டத்திலேயோ ஒரு சின்ன சட்டிலேயோ மாடி தோட்டத்திலேயோ போட்டால் நமக்கு ஒரு ஃப்ரெஷ்ஷான கீரை கிடச்சிரும். ஸோ அந்த மாதிரி போடவே முடியாதுங்கிறவங்க கீரைகள் நீங்கள் மார்க்கெட்லேயோ இல்லை உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய கீரைக்காரங்க கிட்டையோ சொல்லி வச்சு ரெகுலராக இந்த கீரையை கொண்டு கொடுக்க சொல்லுங்கள். மற்ற வேலை பூரா அந்த கீரை பார்த்துக்கும். ஸோ இந்த கீரை உங்கள் கையில் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிது அப்படின்னா அதை எப்படியெல்லாம் நம்ம மாற்றி மாற்றி சமைக்க முடியும், இந்த சளியை குறைக்க முடியும்னு சொல்லி இப்போ வரிசையாக பார்க்கலாம். இப்போ நம்ம ஃப்ரீக்வெண்ட்டாக எனக்கு அந்த கீரை கிடைக்காதுங்கிறவங்க ஒரு 2 கட்டு கீரையை வாங்கிக்கோங்க. வாங்கி அந்த கீரையை நல்லா உலர்த்தி வச்சுருங்க. அது காயட்டும். அதை பவுடராக நம்ம அப்போ தான் அந்த பொடியாக அதை மாற்ற முடியும். ஸோ நம்ம உலர்த்தி வைத்த கீரையை பொடி பண்ணி வச்சுட்டு காய வச்சு அந்த கீரையை அட்லீஸ்ட் சுடுதண்ணியில் போட்டு 1 ஸ்பூன் தினமும் 48 நாட்கள் நம்ம தொடர்ந்து பயன்படுத்தும் போது மார்பு சளியாக இருக்கட்டும், இரும்பல் பிரச்சனையாக இருக்கட்டும் நல்லாவே நமக்கு ஒரு கட்டுக்குள்ளே வரும். இந்த இரும்பலை குறைக்கணும்னா இந்த இலைகளை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது கொஞ்சமாக வெண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி அந்த சாறு பிழிஞ்சிருங்க. அதில் கொஞ்சம் தேன் கலந்து அதை 1 டேபிள் ஸ்பூன் நாக்கில் படுற மாதிரி நல்லா அதை தண்ணியோடு சேர்ந்து குடிக்கணும். ஸோ அதில் கொஞ்சம் மிளகுத்தூள் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சளி பிரச்சனை இருக்கவங்களுக்கு வயிறு உபுசம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அந்த வயிறு உபுசம் குறைஞ்சாதான் சளி குறையும். அதை நம்ம நல்லா நோட் பண்ணணும். ஓகே, அடுத்து நம்ம அன்றாட சமையலில் சட்னிக்கு பதிலாக இந்த தூதுவளையை துவையலாக அரைச்சி பயன்படுத்தலாம். இந்த கீரையை பொரியலாகவும் சாப்பிட்லாம், துவையலாகவும் சாப்பிட்லாம். பொரியலாக வதக்கி நம்ம அதை வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் போட்டு ரசம் சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது
நல்ல செரிமான ஆற்றல் கிடைக்கும். துவையலாக பயன்படுத்தும் போது கொஞ்சம் வந்து அதோட மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு, கொஞ்சமாக புளி வேணும்னா சேர்த்துக்கலாம், வேண்டானா அவாய்ட் பண்ணிவிட்டு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து துவையல் மாதிரி நம்ம அதை நல்லா அரைச்சி சாதத்தோட சுடுசாதத்தோட கலந்து நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடும்போது நல்ல ஒரு மருத்துவ பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அடுத்து ஒரு பெஸ்ட்டான ஃபார்ம் பார்த்திங்கன்னா கஷாயம். இந்த இப்போ நம்ம சொல்லக்கூடிய எல்லா ஒரு சமையலுமே இந்த தூதுவளைக்கு பொருந்தும். ஏன்னா அந்த கீரையில் பார்த்திங்கன்னா துளி அளவு கூட கசப்பு இருக்காது, ரொம்பவே சுவையான கீரை. நீங்கள் பயன்படுத்திட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணுங்கள். நல்ல ஒரு டேஸ்ட், அதுவும் துவையெல்லாம் அரைச்சி சாப்பாடோடு கலந்து சாப்பிட்டா சளிக்கு குழந்தைங்களுக்கு மருந்து கொடுத்த மாதிரியும் ஆச்சு, அதே சமயத்தில் டேஸ்டான ஒரு மத்தியானம் லஞ்சு சாப்பிட்ட மாதிரி நமக்கு ஆகிடும். சரி, இந்த தூதுவளையை கஷாயம் மாதிரி தண்ணியில் போட்டு, இது வந்து அதிக சளி இருக்கிறவங்களுக்கு, இப்போ நம்ம சொன்ன இந்த தூதுவளை துவையல் இதெல்லாம் நார்மலாக நம்ம உணவில் அன்றாடம் பயன்படுத்துவதற்கு, சளி அதிகமாக இருக்கவங்களுக்கு இந்த இலையை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சமாக ஒரு சின்ன ஸ்பூன் அளவு திப்பிலி பவுடர் சேர்த்து கொதிக்க வச்சு குடிக்கும்போது வீசிங் வராமல் ஸ்டாப் பண்ணோம், நெஞ்சு சளியை பூரா கரைச்சி வெளியேற்றும். அடுத்து நல்ல தூதுவளையை குழந்தைங்களுக்கு மாவில் போட்டு நல்லா அரைச்சி அடை மாதிரி தட்டி ஈவினிங் டிஃபனுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி நம்ம கொடுக்கலாம். சளி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இது ஒரு அற்புதமான உணவு. அடுத்து தூதுவளை உருண்டை. தூதுவளையை நல்லா நல்லெண்ணெயில் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு ஒரு நெல்லிக்காய் அளவு உருண்டையாக உருட்டி, பெரியவங்களாக இருந்தால் லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்து அதை உருண்டை மாதிரி சாப்பிடும்போது நமக்கு 2 வேளை சாப்பிடும்போது மூச்சு விடுவதில் ஏதாவது சிரமம் இருந்தால் அது வந்து நமக்கு குறைஞ்சிரும். அடுத்து ரசம். அடிக்கடி தூதுவளையில் ரசம் நம்ம நார்மலாக வைக்கிற ரசம் மாதிரி அதில் கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம், பூண்டு, நம்ம மிளகு இதெல்லாம் தட்டி போட்டு இந்த கீரையை போட்டு ரசம் வச்சு பாருங்கள். நம்ம கறிவேப்பிலை போட்டு தக்காளி ரசம் வைக்கிறத விட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு சாப்பாடோடு சாப்பிடும்போது நல்ல கப கப கபன்னு அடுத்த வேளை உணவு நமக்கு நல்ல செரிமானம் ஆகும். சரிப்பா, எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இந்த எதுவுமே கிடைக்கல, இலைகள் கிடைக்கலனா அவங்களுக்கான ஆப்ஷன் தான் தூதுவளை லேகியம். அப்போ தூதுவளையை லேகியமாக வாங்கி ஒரு நெல்லிக்காய் உருண்டை அளவு உருட்டி 48 நாட்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது நுரையீரல் பாதையில் சுவாசம் நல்ல சீராக தடையில்லாமல் நடக்கும். அடிக்கடி சளி பிடிக்கக்கூடிய பிரச்சனை வந்து நமக்கு குறையும். அடுத்து தூதுவளை சிரப்பாக வந்து இன்றைக்கி கிடைக்குது. ஸோ அதை நம்ம குழந்தைங்களுக்கு பயன்படுத்திக்கலாம், எந்த பக்க விளைவும் கிடையாது. நல்ல கம்பெனியாக பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒரு ஸ்பூன் அளவு காலை இரவு 2 வேளை வந்து இது தாராளமாக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி இப்போ கிடைக்காதவங்களுக்கு இது வந்து ஒரு பெட்டரான ஆப்ஷன். ஆனால் கீரை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக நம்ம சொன்ன மாதிரி அன்றாட உணவில் இதை வந்து தொடர்ந்து இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கொள்ளும் போது ஜீரண ஆற்றல் அதிகமாகும். நமக்கு வரக்கூடிய மலச்சிக்கல், அஜீரண கோளாறு, வயிறு உப்புசம் இது போன்ற எல்லா பிரச்சனையும் வந்து நல்லா குறையும். இன்னும் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த பழத்தை தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அது ஒரு ஜூஸ் மாதிரி சாப்பிட்டாங்கன்னா நல்லா வயத்தில் கான்ஸ்டிபேஷன் ரிலீவ் ஆகிட்டு மோஷன் நல்லா ஃப்ரீயாக போகும். ஸோ 48 நாள் ஃபாலோ பண்ணும்போது நம்ம சைனஸ்னு சொல்லக்கூடிய தலையில் இருக்கக்கூடிய சளியிலிருந்து உடம்பில் இருக்கக்கூடிய எல்லா சளி கால் வரை கம்ப்ளீட்டாக நம்ம உடம்பிலிருந்து வெளியேற்றப்படும். தொடர்ந்து இந்த சளி பிரச்சனைக்குள்ளே நம்ம கஷ்டப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஸோ ஃபாலோ பண்ணிவிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் அப்டேட் பண்ணுங்கள். இந்த வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.